3 லட்சம் ரூபா லாஸ் பண்ண வேண்டிய இடத்த எப்படி டேக்கிள் பண்ணி வெளியே ஓதாங்கிறத கிளியர் கட்டா சொல்றேன். ரெகுலரா வாங்குற தோட்டத்தில் 25,000 தேங்காய்க்கு அட்வான்ஸ் 3 லட்சம் ரூபா கொடுத்து வச்சாச்சு. அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு தேங்காய் உரிக்க ஆளும் போயிட்டாங்க. 11 மணிங்கில் எல்லா தேங்காய் உரிச்சு முடிஞ்சு. வெறும் தேங்காயோட ஓலையை மட்டும் வச்சு கோகனட்டை கவர் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் ஆக்சுவலா ரெய்னி சீசன்ல என்ன பண்ணணும்னா ஓலை மட்டும் பத்தாது, கோகனட் ரிமூவ் பண்ண ஹஸ்கையும் சேர்த்து அதுக்கு மேலதான் ஓலையை கவர் பண்ணி போகணும். பிகாஸ் மழை தண்ணி தேங்காயில பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தா 400 கிராம் இருக்கிற கோகனட் டக்குனு 450 கிராமா மாறிடும். அப்படி இருந்துச்சுன்னா வாங்குறது ரொம்ப கஷ்டமாயிடும். 2 மணிக்கு ட்ரக்கும் வந்துருச்சு. ட்ரக் டிரைவர் ஓனருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி எல்லா தேங்காயும் மழையில நனைஞ்சிச்சுங்க, ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டாங்க. நம்ம கிட்ட வாங்க வேண்டிய பார்ட்டி நம்மளுக்கு கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, தேங்காய் எல்லாமே மழையில நனைஞ்சிச்சுங்க, எக்ஸ்போர்ட்டுக்கு போகுது எல்லாமே, நாளைக்கு வேற எல்லாம் முடிச்சு அந்த தேங்காய் எப்படி எடுத்துக்கலாம் சொல்லிட்டாங்க. பட் ஆக்சுவலா நம்ம இங்க 3 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து எல்லா வேலையும் முடித்து வச்சாச்சு. சரி என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த டைம்ல தான் நம்ம காங்கேயம் பருப்பு காலத்துக்கு ரெகுலரா காய் கொடுத்துட்டு இருப்போம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி இதாங்க சிச்சுவேஷன் ஆகி போச்சுங்கன்னு சொல்லிட்டு டன்னுக்கு 30 கிலோ ரெகுலரா கழிப்பாங்க. பட் நம்ம என்ன பண்ணோம்னா ஆக்சுவலா டன்னுக்கு 50 கிலோ கழிச்சுட்டு எல்லா தேங்காய் அவங்க கழிச்சு விட்டோம். எண்ட் ஆஃப்